கொண்டு போகப்பட்ட அந்த சிலை திரும்ப கொண்டு வரப்பட்டு இப்ப திரும்ப உள்ள கொண்டு போறாங்க வைக்கிறதுக்கு. யார் யாருடைய பாதுகாப்பு, யார் யாரெல்லாம் இப்படி எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம கூலா கொண்டு போறது பாருங்க. Terima kasih.
පිළිගන්නවා අද දවසේ ඓතිහාසික දවසක් වනවා නෝනවයි මේ ගෝකර්ණපුරවරේ ත්‍රිපුරාමණ දිස්ත්‍රික්කයේ මේ බුදුරුව තුළින් සාමයන් සමගිය පරිවර්තනය ලක්තරකට දායාද කරන්නට ඔබ අප සමග පුළුවන්කමක් ලැබෙනවා. ඒ නිසා